ஸோ இந்த டைமில் கிண்டி விட்டுட்டே இருக்கணும். உங்களுக்கு தண்ணி பத்தலைன்னா ஆட் பண்ணிக்கோங்க, அதில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஸோ அடி பிடிக்காமல் கிண்டி விட்டு மிதமான சூட்டில் ஒரு 5 நிமிஷம் நல்லா வேக விடணுங்க. ஸோ ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதி விட்டு பச்சை வாடை மாறின உடனே பனை வெல்லம் இல்லைன்னா கருப்பு கட்டி கலந்து நல்லா கிண்டி ஒரு 5 நிமிஷம் கூட வச்சுட்டு இறக்கிடுங்க. ஸோ தண்ணி மாதிரி காய்ச்சி எடுத்தீங்கன்னா அப்படியே குடிக்க கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு, இல்லைன்னா கட்டியாக களி மாதிரி கிண்டி சாப்பிடலாம். எப்படி உங்கள் குழந்தை சாப்பிடுமோ அந்த அளவில் நீங்கள் செய்து எடுத்துக்கோங்க. ஸோ என் குழந்தைகளை கவனிக்கிறதற்காக ஒரு பாட்டி ஒருத்தங்க திருநெல்வேலி அம்பாசமுத்திரம் சைட்லேருந்து வீட்டில் எனக்கு வேலைக்கு இருந்தாங்க. ஸோ அந்த அம்மா தான் இந்த களி எனக்கு சொல்லி கொடுத்தது. ஆக்சுவலி நாங்கள் 2 பேரும் டென்டிஸ்ட். ஸோ நாங்கள் இந்த மாதிரி வீட்டு மருந்துகள் ரொம்ப யூஸ் பண்ணுறதில்ல. ஸோ என் சின்ன குழந்தைக்கு ரொம்பவே சளி தொல்லை இருந்தது. ஸோ அந்த அம்மா தான் இந்த சுக்கு களியை செய்து எங்களுக்கும் கொடுப்பாங்க, குழந்தைகளுக்கும் கொடுப்பாங்க. ஸோ அதுலேருந்து நான் இதோட மருத்துவ குணங்களை நான் தெரிஞ்சுக்கொண்டேன். அதே மாதிரி இந்த கருப்பு உளுந்து இந்த மாதிரி தோடோடு எடுக்கணும். இந்த தோடோட உள்ள கருப்பு உளுந்து தான் எடுக்கணும், அது ரொம்ப சத்து. ஸோ பெண்களின் கர்ப்பப்பை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்னா நிறைய உளுந்து அந்த சின்ன குழந்தைங்களுக்கு அந்த பியூபர்ட்டி ஸ்டேஜஸில் நீங்கள் நல்லாவே போட்டு கொடுக்கணும். ஸோ இந்த களியை ரீசெண்டாக பூ பெய்துன்னு குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். உங்களுக்கு சின்ன குழந்தைங்க அந்த 13-12 வயசில் பூ பெய்துற ஸ்டேஜில் உள்ள பெண் குழந்தைகள் இருந்தால் அவங்களுக்கும் கொடுக்கலாம். ஸோ டீனேஜ் குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. அதை களி மாதிரி கிண்டி அப்படியே குழந்தைங்களுக்கு கொடுத்துருங்க. இது பயங்கர டேஸ்டெல்லாம் இருக்காது, பிகாஸ் இந்த சுக்கு இந்த மிளகு டேஸ்ட் எல்லாம் இருக்கும். குழந்தைங்க கொஞ்சம் ஹெசிடேட் பண்ணுவாங்க சாப்பிட. நான் எல்லாம் ஸ்பூனில் அப்படியே ஊட்டி விட்டுருவேன் குழந்தைங்களுக்கு, நீங்களுமே சாப்பிடலாம். ஸோ இந்த கொரோனா காலத்தில் இந்த சளி எல்லாம் பிள்ளைகளுக்கு கெட்டாமல் நம்ம டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கலாம். ஸோ இதை நிச்சயமாக வீட்டில் செய்து பாருங்கள். ஸோ அடுத்ததான் நாங்கள் கொரோனா காலத்தில் தவறாமல் எடுக்கிறது கபசுர குடிநீர். நான் அட்வர்டைஸ்மெண்ட்லாம் பண்ணலை, பட் நாங்கள் என்ன சாப்பிட்றோம் அப்படின்னு உங்களுக்கு சொல்லித்தரோம், அவ்வளோதான். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம், விருப்பம் இல்லைன்னா ஜஸ்ட் வீடியோ பார்த்துட்டு ஸ்கிப் பண்ணலாம், அவ்வளோதான். இது உங்கள் சொந்த விருப்பு. பட் நாங்கள் கபசுர குடிநீர் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு வாட்டியாவது நாங்கள் பருகிறோம், குழந்தைங்களுக்கு எல்லாம் கொடுக்குறோம். ஸோ உங்களுக்கு தெரியும், இதில் 5 கிராம் எடுத்து 400 ml தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஸோ அது 100 mlக்கு வத்தும் போது அதை இறக்கிட்டு ஆற வச்சு நல்லாவே இதில் ஒரு 60 ml வச்சு குடிக்கணும். ஓகே, ஸோ நாங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறோம். குழந்தைங்களுக்கு இதை குடிச்சிட்டு உடனே கருப்பு கட்டி கொடுப்பேன். அப்போ அது அதுகளுக்கு குடிக்கும். நான் எல்லாம் இப்போ அப்படியே குடிக்கிறேன். நல்ல கசப்பாக தான் இருக்கும், ஆனால் அதுலேயும் ஒரு சுவை இருக்குது. நிச்சயமாக இந்த கொரோனா காலத்தில் தவறாமல் கபசுர குடிநீர் குடியுங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதுவரை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. அந்த பெல் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணீங்கன்னா என் புதிய வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிய வரும். ஸோ தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. ஸோ கொஞ்சமாக பச்சை மல்லி, கருப்பு கட்டி, சிறிய துண்டு சுக்கு, கொஞ்சம் ஜீரகம், கொஞ்சம் மிளகு இதெல்லாம் பொடிச்சு போட்டு சுக்கு மல்லி காஃபி நாங்கள் இப்போ ரெகுலராக எடுக்கிறது உண்டு. இது தவிர வெறும் தண்ணியில் மஞ்சள் தூள் இல்லைன்னா வேப்பிலை மஞ்சள் தூளும் கலந்து ஆவி பிடிக்கிறோம். ஸோ இதனால மூச்சுக்குழாய் அடைப்பெல்லாம் சரியாகும். ஸோ இது தவிர முருங்கைக்கீரை சூப் வாரத்துக்கு 2 இல்லை 3 நாள் தவறாமல் நாங்கள் செஞ்சு சாப்பிட்றோம். முருங்கைக்கீரை இலைகளை பறித்து பொரியல் கூட்டெல்லாம் செஞ்சு சாப்பிட்றோம். உங்களுக்கு தெரியும், என் தோட்டத்தில் பெரிய முருங்கை மரம் இருக்குன்னு. ஸோ அதுலேருந்து கீரை எனக்கு தவறாமல் கிடைக்கிது. ஸோ ஃபுட்டுலேயும் நல்ல ஹை ப்ரோட்டீன் டயட் இன்க்ளூட் பண்ணணும். நிறைய மீன், இறைச்சி எல்லாம் இன்க்ளூட் பண்ணுங்கள். நிறைய பயிறு வகைகள், தானிய வகைகள், அப்புறம் கேஷ்யூ நட்ஸ், அப்புறம் இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாம் இன்க்ளூட் பண்ணுங்கள். ஸோ ஏற்கனவே நான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னா இந்த பாடியோட இம்யூனிட்டி பவரை இம்ப்ரூவ் பண்ணுற ஃபுட்ஸ் என்னென்னு அந்த வீடியோ பாருங்கள். அந்த ஃபுட்டெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க. நிச்சயமாக இந்த கொரோனா காலத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஸோ இன்னும் மிக அழகான யூஸ்ஃபுல்லான மற்றொரு வீடியோவுடன் உங்களை சந்திக்கிறேன். Until then, it's bye from Dr. Sharon Leon. நன்றி, மீண்டும் சந்திப்போம்.